தேர்தல் பிரசார நடவடிக்கைகளின் போது அரசு சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு சகல தரப்பினரிடமும் கேட்டுக்கொள்கின்றோம் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். මැතිවරණ කොමිසම මේ වෙනකොට චක්‍රලේඛ 4ක් මැතිවරණට අදාළව නිකුත් කරලා තියෙනවා. අපේක්ෂකයන් සහ දේශපාලන පක්ෂ අනුගමනය කළ යුතු සියලු කාරණා මේක තුල අන්තර්ගත වෙලා තියෙනවා. සහ දේශපාලන පක්ෂවල වගකීමකුත් තිබෙනවා. මැතිවරණ කොමිසමට අමතරව මේවා පිළිබඳව ජනතාව නැත්නම් තමන්ගේ අපේක්ෂකයන් දැනුවත් කිරීමේ වැඩපිළිවෙල සකස් කරන්න. රාජකාරී කාලය තුල මාණ්ඩලික නිලධාරීන් වේවා මාණ්ඩලික නොවන නිලධාරීන් වේවා මේ කිසිදු ආකාරයකට දේශපාලන පක්ෂයක් අපේක්ෂකෙක් ප්‍රවර්ධනය වන ආකාරයට තමන්ගේ සම්පත් හෝ තමන්ගේ දැනුම හෝ තමන්ගේ බලවේගය ඇතුලේ තියෙන සම්පත් යෙදවීම වැළැක්වෙන ආකාරයට කටයුතු කිරීමේ වගකීම අදාළ නිලධාරීන්ට තිබෙනවා. கடந்த தேர்தல்களை போன்று இம்முறை தேர்தலிலும் அரசு சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தேர்தல் ஆணைக்குழுவினால் இது குறித்த சுற்று நிரூபமும் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய அரசு அதிகாரிகள் தமது சேவை நேரத்தில் வேட்பாளர்கள் தொடர்பான பிரச்சாரங்களை முன்னெடுப்பது சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அதே போன்றும் ஏதேனும் அரச நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படும் போது அவை எந்த வகையிலும் எந்த ஒரு வேட்பாளருக்குமான பிரச்சாரமாக அமைந்துவிடக் கூடாது. மேலும் அரச வாகனங்களை பயன்படுத்துவதிலும் வரையறைகள் காணப்படுகின்றன. அரசு தேவைகளுக்கு மாத்திரமே அவை பயன்படுத்தப்பட வேண்டும். மாறாக தேர்தல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்டால் அதனுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அது மாத்திரமின்றி குறித்த வாகனத்துக்கு உரித்துடையவர்களே அதற்கான பொறுப்பினையும் ஏற்க வேண்டும். தேர்தலுக்கான அலுவலகங்களை அமைப்பதற்கு கட்சிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள போதிலும் மத வழிபாட்டு தலங்களிலோ அரசு கட்டடங்களிலோ அவற்றை அமைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் தேர்தலுக்கு 48 மணித்தியாலங்களுக்கு முன்னர் இந்த அலுவலகங்கள் நீக்கப்பட வேண்டும். தேர்தல் சட்டத்திட்டங்கள் தொடர்பில் வேட்பாளர்களும் அரசியல் கட்சிகளும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்றார். පහුගිය මැතිවරණවලදී අපි දැක්ක යම් ප්‍රමාණයකට රාජ්‍ය නිලධාරීන් මේ තමන්ගේ සමාජ මාධ්‍ය අවකාශය තුල තමන්ගේ දේශපාලන මතවාදයන් ප්‍රකාශයකට පත් කිරීම අපේක්ෂකයන් ප්‍රවර්ධනය නැත්නම් දේශපාලන ධාරාවන් ප්‍රවර්ධනය වෙන ආකාරයට තමන්ගේ මතවාදයන් ප්‍රකාශයට පත් කිරීම අපි ඉල්ලා සිටිනවා මෙවර එවැනි ආකාරයට කටයුතු කිරීමෙන් වළකින හැටියට. இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒரு வேட்பாளர் எவ்வளவு பணத்தை செலவிடலாம் என்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வரையறைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தொகுதிகளிலும் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் சமன் சிறிரத்நாயக்க தெரிவித்தார். ஒரு வாக்காளருக்காக செலவிடப்படக்கூடிய தொகை 74 ரூபாய் முதல் 160 ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேச சபையில் வாக்காளர் ஒருவருக்கு 74 ரூபாய் செலவிடலாம் என்பதே குறைந்தபட்ச நிர்ணயமாக காணப்படுகின்றது. இதேவேளை லாகுகளை பிரதேச சபையில் வாக்காளர் ஒருவருக்காக அதிகபட்சமாக 160 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு செலவிடப்படும் தொகையில் 50% வேட்பாளர் மேற்கொள்ளலாம் எனவும் அவர் தெரிவித்தார். එක් පළාත් පාලන ආයතන සඳහා තරඟ කරන ලබන දේශපාලන පක්ෂ හෝ ස්වාධීන කණ්ඩායම්වල අපේක්ෂකයින් එක් ඡන්දදායකයෙක් වෙනුවෙන් වියදම් කළ හැකි මුදල කොපමණද කියන එක. එක් පළාත් පාලන ආයතන 90 වෙනින් වශයෙන් තමයි සඳහන් වෙන්නේ. උදාහරණයක් ගත්තොත් අඩුම මුදලක් 74ක මුදලක් වෙන් වෙලා තියෙන්නේ මන්නාරම ප්‍රාදේශ සභාවට. ඒ වගේම වැඩිම මුදල රුපියල් 160 ලාහුගල ප්‍රාදේශ සභාවට. ජනගණත්වය, ඡන්දදායක සංඛ්‍යාව සහ භූමිය වර්ග ප්‍රමාණය කියන කාරණා පිළිබඳ වැඩි අවධානයක් යොමු කිරීමෙන් තමයි මේ සකස් කරන්නේ. ඒ වගේම තමයි ඒ අදාළ මුදලින් 50% වියදම් කරන හැකියාව තියෙන්නේ කොට්ටාශය තරඟ කරන අපේක්ෂකයෝ වෙන් කරන මුදල් 50% උට වියදම් කරන්න පුළුවන්. 30% වියදම් කරන්න පුළුවන් දේශපාලන පක්ෂයට අමතර ලයිස්තුවේ ඉන්න සියලුම අපේක්ෂකයන්ට ඊටු 20% වෙන් කළ